Hello guys, welcome to our channel Talented Brain. இன்னைக்கு நம்ம சேனல்ல மனித உடல்ல சம்பந்தப்பட்ட சில ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்களை தான் பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். குடலோட மொத்த நீளம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா 9 மீட்டர்கள் நம்ம உடல்ல இருக்கிறது. உடலோட வேர்க்காத பகுதி அப்படின்னு எதுன்னு கேட்டா நம்ம உதடுகள் தான் நம்ம கிட்ட இருக்கிற வேர்க்காத பகுதி. ஒரு மனித உடல்ல ஒரு நாளைக்கு 1 இருந்து 1.5 லிட்டர் சிறுநீர் வெளியேறுது. நம்ம இருமும் போது ஏற்படுற ஒலியோட வேகம் மணிக்கு 245 மைல் வேகத்துல இருக்கு. உடல்லயே ரொம்ப குளிர்ச்சியான இடம் அப்படின்னு எதுன்னு கேட்டா நம்மளோட மூக்கோட நுனி. ஒரு நாளைக்கு 1200 இருந்து 1500 மில்லி லிட்டர் வரை நம்ம வாயில எச்சில் சுரக்குது. மனித உடலுக்கு சுமார் 3 மில்லியன்களுக்கு மேல வியர்வை சுரப்பிகள் இருக்கு. நம்ம தலையில சுமார் 1,50,000 முடிகள் இருக்கு. 30 வயசுக்கு அப்புறம் புதிய தலைமுடி உருவாகிறது இல்லையா? ஒரு நாளைக்கு நம்ம இதய துடிப்போட சராசரி அளவு 1,03,680 முறை. உடல்ல 206 எலும்புகள் மொத்தமா இருக்கு. மனித உடல்லயே உள்ள நீளமான எலும்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்மளோட தொடை எலும்பு அப்படின்னு சொல்லலாம். உணவு பாதையோட நீளம் வாயில இருந்து மலவாய் வரைக்கும் 15 அடிகள் மொத்தமா இருக்கு. உடலோட மொத்த எடையில 8% ரத்தம் இருக்கு. இருதய பணியோட ஒரு சுழற்சி முடிய 0.8 வினாடிகள் எடுக்குது. ஒரு நாளைக்கு நம்மளோட உடல்ல 1680 மைல் தூரம் அளவு ஓடுது ரத்தம். மனித உடல்ல இருக்கிற சிறிய எலும்பு காது எலும்பு அப்படின்னு சொல்லலாம். நம்ம முகத்துல மொத்தம் 14 எலும்புகளும் கையில 27 எலும்புகளும் இருக்கு. நமக்கு எங்கேயாச்சும் அடிபட்டு ரத்தம் வந்தா அங்க ரத்தம் வரைய 4 to 8 நிமிடங்கள் ஆகும். நமது உடலோட ரொம்ப கெட்டியான தோல் பாதத்துல இருக்கு. நாம ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் காற்றோட அளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 400 கன அடி. கருவுல இருக்கிற குழந்தையோட இதயம் 4வது வாரத்துல இருந்து தான் துடிக்க ஆரம்பிக்குது. நம்ம ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது இன்சுலின். மனித உடல்ல இருக்கிற எலும்புகள் 9 கிலோ எடையோட இருக்கு. நாம கையில இருக்கிற பெருவிரலுக்கும் மூளைக்கும் இருக்கிற தொடர்பு அதிகம். நெகம் அப்படிங்கிறது கெரட்டின் அப்படிங்கிற புரத பொருளால ஆனது. மூக்குல 60 மில்லியன் உணர்வு செல்கள் இருக்கு. நாம ஒரு நாளைக்கு 25,090 முறை சுவாசிக்கிறோமா. உடலோட மிகப்பெரிய சுரபி அப்படிங்கிறது கல்லீரல். ஒரு குழந்தை 330 எலும்புகளோட தான் பிறக்குது. ஆனா அது வளர்ந்ததுக்கு அப்புறம் எலும்புகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து 206 மாறிடுது. இருதயத்தோட எடை சுமார் 300 கிராம் அளவு இருக்கும். மூளையோட பெரிய பகுதி அப்படிங்கிறது பெருமூளை. இது பேச்சு, பார்வை, கேட்டல், நுகர்தல், சிந்தனை, ஞாபகம், செயல், உணர்வு, இயக்கம் இதை எல்லாமே கட்டுப்படுத்துது. மனித உடலோட லேசான எலும்பு கழுத்துப்பட்டை எலும்பு. இதுதான் நம்ம மனித உடலோட சில ஆச்சரியமான விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்களை இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவான வீடியோல சந்திக்கிறேன். Until then, this is bye from Madhumita.